உலகமுள்ள கேப்டன் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் மூலிகை மருத்துவம். மருந்து என்ன, மூலிகை என்ன, விக்கலை தீர்க்கக்கூடிய மருந்து நம்ம பண்ண போகிறோம். என்ன மூலிகை வைத்து? பைனாப்பிள் இலை. நிறைய பேருக்கு சிகேடி பேஷண்ட்டுக்கு, அதாவது கிரானிக் கிட்னி டிசீஸ் பேஷண்ட்டுக்கு விக்கல், அதாவது தொடர் விக்கல் வரும். அது எல்லாரும் மருந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான டிப்ஸ் தான் இந்த பைனாப்பிள் கல்லீரல் வீக்கம் உள்ளவர்கள்லாம் சாப்பிட ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இதனோட இலைகள் இந்த விக்கலை குணப்படுத்தும். இந்த இலைகள் இதை நம்ம எடுத்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு, இப்போ எல்லாமே கை மட்டும் கழுவக்கூடாது. எத்தனாலும் நம்ம உணவுப் பொருட்கள் வெளியில் வாங்குறது, வெளியிருந்து கொண்டு வரதெல்லாம் கழுவி உபயோகப்படுத்த வேண்டும். இப்போ இதை ஒரு 10 இலை இந்த மாதிரி அன்னாச்சி பல இலைகள் இந்த மாதிரி இந்த இலைகளை எடுத்துக்கொண்டு, ரொம்ப தொடர் விக்கலாக இருந்தால் புளிய இலை கூட கொஞ்சம் கூட போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி இந்த இலைகளை நல்லா அலசிட்டு கொஞ்சம் போட்டுட்டு, இங்கே பாருங்கள், தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம பாதி ஆக்கணும். இப்போ 100 ml 50 ml ஆக்கி 25 ml காலையில் நைட்டு அல்லது 15 ml ஒரு 3 வேளை சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இடைவேளை விட்டு தான் நான் குடிக்க சொல்கிறேன். ஏன்னா இந்த விக்கலும் அப்படி தான் வரும். அதனால் இதை நம்ம இப்போ ஒரு 150 ml 200 ml வச்சுருப்போம். இது ஒரு 150 ml இதை பண்ணிவிட்டு 30 ml 5 தடவை குடிங்க. ஒரு 50 ml மட்டும் வற்றினா போதும். 200 ml தண்ணி 150 ml ஆக்கி 150 ml 5 தடவை ஒரு நாளைக்கு 30 ml இடைவேளை விட்டு விட்டு குடிக்க விக்கல் பறந்து போயிடும். இந்த விக்கலை தீர்க்கக்கூடிய அற்புதமான மருந்து இன்னும் 2 சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு? அதாவது ஆலி விதை என்று சொல்லக்கூடிய ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், FLAX. இது ஸ்பெல்லிங் ஃபோனில் சரியாக வராமல், த்ரோட் வேறு எப்படி இருக்கா, திரும்பி திரும்பி கேட்குறீங்க. அதனால் ஆலி விதை, ஆலி விதை, ஆலி விதை அப்படின்னு கேளுங்க. அதை வாங்கி ஒரு 50 கிராம் ஒரு 200 ml தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவி ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ஒரு 2 hours கழித்து ஜெல்லு மாதிரி வரும். லாஸ்ட் டைம் பண்ணி காமிச்சேன்னு நினைக்கிறேன். அந்த ஆலி விதையோட ஜெல், தண்ணி மாதிரி ஜெல் இருக்கும். அதை இதே மாதிரி 30 ml 20 ml இடைவெளி விட்டு குடிக்க உங்களுக்கு போயிடும். இதில் கலரெல்லாம் வராது, பியூராக தான் இருக்கும். நம்ம பவளமல்லியெல்லாம் காய்ச்சினோன்னா நல்ல மஞ்சளாக வந்துடும். இதில் அப்படி வராது, சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், அவ்வளோதான். பச்சையும் வெள்ளையுமா அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம குடிக்கிற 30 ml மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி அதுலேயே அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 15 ml எடுத்துக்கிடுவோம், 30 ml எடுத்துக்கிறோம். 15 2 தடவை எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இப்போ எடுத்துக்கிறோம். ஒரு 2 முடக்கு குடிக்கவே சரியாகும். கொய்யா இலைகளையெல்லாம் மிளகாய் வற்றலோட போட்டு காய்ச்சி, மிளகு சீரகம் போட்டு காய்ச்சி கஷாயம் பண்ணி 2 முடக்குன்னு சொல்லுவாங்க. முடக்கு இப்படி இப்படி வாயில் ஊற்றி அப்படி முழுங்குறோம்ல, அது முடக்கு. 2 முடக்கு குடித்தாலே சீதபேதியெல்லாம் நின்றுடும்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த மாதிரி இது இந்த 30 ml காய்ச்சின 30 ml தண்ணீர் அன்னாச்சி பழ இலை கஷாயம் குடிக்க உங்களுடைய விக்கல் பறந்து போயிடும். சிகேடி பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி, கிரானிக் கிட்னி டிசீஸ் பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி விக்கல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வந்தவங்க நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்காக இந்த எபிசோடில் உங்களுக்கு விக்கலை தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான மருந்தை சொல்லியிருக்கேன். அன்னாச்சி பழம் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபைபர் உள்ளது. மலச்சிக்கல் உள்ளவங்க அன்னாச்சி பழம் கட்டாயம் சாப்பிடுங்க. கல்லீரல் வீக்கம் உள்ளவங்களும் அன்னாச்சி பழம் கட்டாயம் எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பழம் மிகச்சிறந்த ஒரு ஊட்டச்சத்து உள்ள ஒரு பழம் என்பதை உங்களுக்கு தெரிஞ்சு வைக்கிறேன். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்க கொய்யாவும் சாப்பிடுங்க. கொய்யா சாப்பிட மலச்சிக்கல் போயிடும். அதே மாதிரி இந்த கிட்னி பேஷண்ட் இருக்கிறவங்க தண்ணி எவ்வளோ குடிக்க சொல்கிறாங்களோ அந்தளவுக்கு தண்ணி குடிங்க. நம்ம தண்ணி குடிக்கா யூரின் போகாதோ அப்படின்ற பயத்தில் ரொம்ப குறைவாக குடித்தாலும் இந்த விக்கல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அளவு, உங்களுடைய மருத்துவருக்குரிய அளவுப்படி நீங்கள் தண்ணீர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த விக்கல் வராது.
தண்ணி குடிச்சிட்டு யூரின் போகணும். தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பேஷண்ட் அப்படின்னு உட்காந்துட்டே இருக்காமல் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு நடந்துட்டு சாப்பிட்டோன்னே நடந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு நடந்தீங்கன்னா யூரின் வந்து உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு இருக்குது. யூரின் பாஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வால்மிளகு 1/2 கிராம் 1 கிராம் எடுத்து உங்களுக்கு இளநீரோட சாப்பிட, பொட்டாசியம் கம்மியாக இருக்கிறவங்க இளநீரோட சாப்பிட நீர் பிரியும்னு சொல்லியிருக்கேன். இந்த நீர்னால தான் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு காரணமேவும். நீர் நல்லா பிரிஞ்சிட்டா, நீர் தேவையான அளவுக்கு குடிச்சிட்டா இந்த மாதிரி வீக்கல்லாம் வராது. வறண்ட நாக்கு வறட்சி இதெல்லாம் வராது. அதே மாதிரி சிகேடி பேஷண்ட் எல்லோரும் கேட்குறீங்க நவதானியம் சாப்பிட்லாமா? வேண்டாம். உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப ப்ரோட்டீன் வந்து லீக் ஆகும். அதனால் ப்ரோட்டீன் ரொம்ப எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ், ஸ்டார்ச் அதெல்லாம் எடுக்க வேண்டாம். அதுதான் என்னோடது. மினரல்ஸ், விட்டமின்ஸ் அதுதான் உங்களுக்கு தேவை. இப்போது நீங்கள் அதை தவிர்த்துட்டு மில்லட் சாப்பிட்லாமா, அது சாப்பிட்லாமா, கம்பு சாப்பிட்லாமா, கேழ்வரகு சாப்பிட்லாமா? இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே சிகேடி பேஷண்ட்டுக்கு சில வியாதிகள் கண்டிப்பாக இருக்கும். பிபி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளூரல் எஃப்யூஷன், நீர் வந்து சரியாக பிரியாததுனால லங்ஸில் போயிட்டு ஃப்ளூரல் எஃப்யூஷன் வரும். அது மாதிரி வர்றவங்க கேழ்வரகுலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறல் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். குளிர்ச்சியான பொருட்களை தவிர்க்கணும். கேழ்வரகெல்லாம் குளிர்ச்சியானது, அதெல்லாம் தவிர்க்கணும். இப்போ திணை, சாமை இதெல்லாம் கொஞ்சம் சூடானது. குதிரைவாலியெல்லாம் ரொம்ப சூடானது, அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். குதிரைவாலி அரிசி சாப்பிட்லாம். ஆனால் அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்கிறேன். நீங்கள் ஆர்டினரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு சால்ட்டை மட்டும் குறைச்சிட்டு உங்களுடைய கிரியாட்டின் லெவலை குறைங்க. ப்ரோட்டீன் லெவல் லீக்கேஜ் ஆகிறத தடுத்து நிறுத்துக்கங்க. அப்படி தான் சொல்கிறேன். விக்கலை தீர்க்கிறதுக்கு இந்த மாதிரி மருந்துகளை எல்லாம் நீங்கள் எந்த கஷாயம், ஆலி விதை, ஊற வைத்த நீர் இதெல்லாம் சாப்பிடும்போது விக்கல் தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று நீங்கள் வந்து ஒரு சார்ட் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன வரும், அதை நிறுத்தலாம். அதே மாதிரி வாமிட், நாசியா சென்சேஷன். இந்த கிரியாட்டின் இருக்கிறவங்களுக்கு நாசியா சென்சேஷன் இருக்கும், கொமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும். அதெல்லாம் வந்து மயிலராதி சூரணம், ஏலக்காயை பவுட்ரு, ஏலக்காய் பவுட்ரு, மயிலராதி சூரணம் தேனோடு கலந்து சாப்பிட உங்களுக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். அள்ளி கொடுக்குறேன் கிட்னி பேஷண்ட்டுக்கு. அதையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிறணும் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு மூலிகையோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.